ஹாய் கைஸ், வெல்கம் டு ரெயின்போஸ் சேனல். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அதிசயமான மற்றும் ஆச்சரியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய மற்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மேலே ஐக்கார்டு தரேன், செக் பண்ணிக்கோங்க. உலகில் உள்ள பல தீவுகளில் மனிதர்கள் அதிகமாக வாழ்வது போல் சில தீவுகளில் விலங்குகளின் எண்ணிக்கையும் அபரிமிதமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த தீவை அவை ஆக்கிரமித்திருக்குன்னு சொல்லலாங்க. அவ்வாறு விலங்குகள் அதிகமாக வாழும் ஆச்சரியமான தீவுகள் சிலவற்றை நம்ம பார்க்கலாங்க. கொமோடோ தீவுங்க. இந்தோனேஷியாவில் 350 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட தீவு தாங்க கொமோடோ தீவு. இத்தீவில் உலகின் மிகப்பெரிய பல்லி இனமான கொமோடோ டிராகன் என்ற ராட்சத உயிரினங்கள் வாழ்ந்து வர்றதா சொல்கிறாங்க. இந்த டிராகன் விலங்குகள் கொமோடோ தீவில் தான் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டதாமாங்க. அதனால்தான் இந்த டிராகனுக்கு கொமோடோ டிராகன்னு பெயர் வச்சாங்களாமாங்க. சமீப காலமாக கொமோடோ தீவிற்கு அருகிலுள்ள ரின்கா தீவிலும் இந்த உயிரினம் அதிகமான எண்ணிக்கையில் வளர ஆரம்பித்துள்ளதாக சொல்கிறாங்க. இந்த உயிரினங்கள் 10 அடி நீளம் வரை வளரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. சிறுவர்களை அதிவேகமாக வேட்டையாடி உண்ணும் திறன் படைத்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இரு தீவுகளிலும் மக்கள் வசிப்பதை முற்றிலும் தவிர்த்து விட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாம்பு தீவுங்க. இவ்வுலகில் மனிதர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்ட பகுதிகளில் முக்கியமான பகுதிகள் சில இருக்குங்க. அவற்றில் குறிப்பிடத்தக்கது பாம்பு தீவுங்க. இத்தீவு பிரேசிலில் உள்ள அட்லாண்டிக் பெருங்கடலில் அமைந்துள்ளதுங்க. சுமார் 4,30,000 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டதுங்க. இந்த தீவில் கொடிய விஷம் கொண்ட அதிக பாம்புகள் காணப்படுதுங்க. இத்தீவில் பாம்புகள் மட்டுமே உயிர் வாழ்கிறதா சொல்கிறாங்க. இத்தீவில் நீங்கள் கால் வைக்கும் ஒவ்வொரு 3 அடிக்கு ஒரு பாம்பு ஊர்ந்து சென்று கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால்தான் இத்தீவிற்குள் முற்றிலுமாக மனிதர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஓகுனோஷிமா தீவுங்க. ஜப்பானில் உள்ள ஓகுனோஷிமா தீவிற்கு ராபிட் தீவு என்று பெயருங்க. இதற்கு காரணம் இந்த தீவில் வாழும் எண்ணிலடங்கா முயல்களாமாங்க. இப்பகுதியில் இவ்வளவு முயல்கள் இருப்பதற்கு பின்னால் நீண்ட காரணமும் இருக்குங்க. இத்தீவில் உள்ள ஆயுதங்கள் செய்யும் ரசாயன ஆலை ஒன்று வெடித்ததுங்க. இந்த விபத்தினால் வெளியேறிய நச்சு வாயுக்களால் இத்தீவு முழுமையாக கைவிடப்பட்டதுங்க. அந்த நேரத்தில் ஆய்வு கூடத்தில் இருந்த முயல்கள் சில இத்தீவிற்குள் தப்பி சென்று இருந்ததுங்க. பின்னர் பல வருடங்கள் கழித்து கதிர்வீச்சு குறைந்த பின்னர் ஆய்வாளர்கள் மீண்டும் அத்தீவிற்கு சென்று பார்த்தாங்களாமாங்க. அங்கே முயல்கள் லட்சக்கணக்கில் இருப்பதை பார்த்து ஆச்சரியம் அடைந்திருக்காங்க. ஆனால் அந்த முயல்கள் அனைத்துமே மனிதர்களுடன் அதிகமாக நெருங்கி பழக ஆரம்பித்ததால் ஆராய்ச்சியாளர்கள் நெகிழ்ச்சி அடைந்துள்ளாங்களாமாங்க. இதனால் இப்போது இந்த தீவிற்கு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகை தர ஆரம்பித்துள்ளாங்களாமாங்க. அடுத்தது சீல் தீவுங்க. தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் 5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட சிறு தீவு தான் சீல் தீவுங்க. இந்த தீவில் பல ஆண்டுகளாக 64,000க்கும் மேற்பட்ட பழுப்பு நிற சீல் உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறதா சொல்கிறாங்க. மேலும் இந்த சீல்களை சுறாக்கள் விரும்பி உண்பதால் இத்தீவை சுற்றிலும் சுறாக்கள் நடமாட்டம் அதிகமாக காணப்படுதுங்க. இது தவிர சிறு சிறு திமிங்கிலங்களும் உணவுக்காக அடிக்கடி இத்தீவின் பக்கம் வர்றதா சொல்கிறாங்க. இதனால் மனிதர்கள் மட்டுமல்லாமல் வேறு சில கடல்வாழ் உயிரினங்களும் இத்தீவுக்கு செல்வதில்லைங்க. அடுத்தது ராம்ரீ தீவுங்க. இந்திய பெருங்கடலில் பர்மாவை ஒட்டி மிகப்பெரிய தீவுங்க. சுமார் 1,350 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுங்க. இந்த தீவின் ஒரு பகுதியில் மட்டுமே மக்கள் வசிக்கின்றாங்களாமாங்க. இத்தீவின் மேற்பகுதி முழுவதும் ராட்சத உப்புநீர் முதலைகள் மட்டுமே ஆக்கிரமித்துள்ளதுங்க. 1945ஆம் ஆண்டு கடற்படை வீரர்களின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் 1000 ஜப்பானியர்கள் இத்தீவிற்குள் செல்லும் நிலை ஏற்பட்டதாமாங்க. இறுதியில் வெறும் 20 பேர் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளதாக சொல்கிறாங்க. மீதம் இருக்கும் 980 பேரும் முதலைகளின் தாக்குதல்களால் உயிரிழந்துள்ளனர்னு சொல்கிறாங்க. உலகில் மற்ற எந்த விலங்குகளாலும் இவ்வளவு வீரர்கள் ஒரே நேரத்தில் உயிர் இழந்ததில்லைன்னு சொல்கிறாங்க. இது போல் சிவப்பு நண்டுகள், கடல் குதிரைகள் என வகை வகையான உயிரினங்கள் ஒவ்வொரு தீவிலும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றனன்னு சொல்கிறாங்க. என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
We are